Hello friends, welcome back. சூப்பரான ரெய்னியான ஈவினிங் டு நைட் ரொட்டீன் vlog தாங்க இது. ஒரு ரெய்னி டே ஸ்நாக் அண்ட் ரொம்ப ஃபில்லிங்கான ஈஸியான சிம்பிளான டின்னர் ரெண்டு ரெசிபியும் இந்த vlogல நம்ம பார்க்க போறோம். அன்னைக்கு டே ஃபுல்லாகவே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இங்கே வந்து பயங்கரமான வெயில் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்டில் 100க்கு கம்மியாக எந்த டேவுமே இல்லை. ஆனால் இந்த இயர் ஆகஸ்டில் இன்னும் 100 டச் பண்ணல. அது இல்லாமல் இந்த மாதிரி மழை வேற பெய்யுது அப்பப்போ. எப்படியும் வாரத்தில் 2 நாள் மழை பெஞ்சிருது. ஸோ கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப ஹாட்டாக இல்லை இந்த வருஷம். சம்மர் சிவியராக இல்லை. ஸோ அதே மாதிரி வின்டரும் சிவியராக இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மழை பெய்யுற அன்னைக்கு நல்ல சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் இல்லையா? அதனால தான் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். மசாலா பொரி. எங்கே ட்ரை பண்ண நிலக்கடலை இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு நிலக்கடலையை எண்ணெயில் லைட்டாக வறுத்துக்கிறேன். உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்ததுன்னா அதை கடைசியாக சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகை நல்லா பொரிய விடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு தட்டி போடணும். ஆக்சுவலாக எனக்கு ஃப்ரோசன் பூண்டு, அதனால் தோல் இல்லாமல் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பூண்டு வச்சுருந்தீங்கன்னா தோலோடு தட்டி போடுங்க. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த ஸ்நாக் ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக்குங்க. எல்லாருமே மோஸ்ட்லி செய்வாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க என்னது வறுத்த பொரியா அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமாம் நல்லாயிருக்கு அப்படின்வாங்க. இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து பார்த்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வரமிளகாயும் போட்டிருக்கோம். கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பொரியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப உப்பாக இருந்தால் உப்பு சேர்க்க வேண்டாம். இல்லை பொரியில் உப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா வறுபடணும். ஃப்ரெஷ் பூண்டு நல்லா தட்டிடுங்க. அது எண்ணெயில் வறுபட்டு அந்த பொரி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பூண்டு சாப்பிட்றதுக்கு. கூடவே வந்து இப்போது பொரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பொரியும் சேர்க்கலாம். இல்லை நம்த்து போன பொரி இருந்தால் கூட இதை இந்த மாதிரி வறுத்திங்கன்னா பொரி வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். நல்லா இப்போ வந்து பொரியை வறுத்துக்கணும். பொரி அப்புறமா என்ன பண்ணணும்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிடும். அப்படியே ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா வறுத்துருங்க இந்த பொரியை. இந்த பொரியில் இருக்க பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மழை பெய்கிறப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஸ்நாக் எது அப்படின்னு கேட்டால் வடை, போண்டா, பஜ்ஜி அந்த மாதிரி யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மழை பெய்கிற அன்னைக்கு எனக்கு ரொம்ப சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த வறுத்தப்பூம், அது கூடவே ஒரு கப் காஃபியுங்க. யூஸ்வலாக வந்து நான் காஃபி குடிக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் காஃபி குடிப்பார். ஆனால் இந்த பொரி செய்கிற அன்னைக்கு கண்டிப்பாக நானுமே ஒரு 1/2 கிளாஸ் காஃபி குடிப்பேன். காஃபியும் இந்த பொரியும் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. மழை பெய்கிற அன்னைக்கும் சரி, நார்மல் டேலையும் சரி, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை விடாமல் பெஞ்சிட்ருக்கனால 2 பேருக்கும் இன்றைக்கி வெளியே போய் விளையாட முடியலை. ஸோ வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கும் கராஜுக்கும் மாற்றி மாற்றி நடந்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேருக்கு கூட இந்த பொரி ரொம்ப பிடிக்குங்க. பொரி வறுத்துட்டேன் அப்படின்னா பயங்கர சந்தோஷம் ஆகிடுவாங்க. அவங்க டேடி கிட்ட போய் சொல்லுவாங்க இன்றைக்கி பொரி செஞ்சுருக்காங்கன்னு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கராஜுக்கு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பேட்மிண்டனும் ரேக்கெட் செட்டும். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் 2 பேர் விளையாடுறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா வெளியே வாக்கிங்கும் போகிறதில்ல. யூஸ்வலாக சம்மரில் ஜிம்முக்கு போவேன், அதுவும் போகிறதில்ல. ஸோ கொஞ்சம் ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சரி கராஜுக்குள்ளேயே விளையாடுவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். பட் இவங்க 2 பேரும் நாங்கள் விளையாடுறோம் பிரித்து கொடுங்கன்னு கேட்டாங்கன்னு சொல்லி உங்கள் டேடி பிரித்து கொடுத்தாங்க. எப்படி விளையாடுறதுன்னு 2 பேருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. பட் ஸ்டில் அப்பவும் 2 பேரும் காற்றுல தான் கபடி ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு 2-3 நாளா இது விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து இது ஓரளவுக்கு பிரணீத்துக்கு விளையாட வருது. இதயாக்கு இன்னுமே விளையாட வரல. நாங்க 2 பேரும் விளையாண்டா அவங்க 2 பேரும் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னுட்டு நாங்க தான் சியர் கேர்ள்ஸ், சியர் பாய் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கம் ஆன் மம்மி, கம் ஆன் டாடி அப்படின்னு பயங்கரமா எந்துவா அவங்க 2 பேரும் வந்து என்ஜாய் பண்றாங்க நாங்க விளையாடும்போது. இந்த விலாக் ஷூட் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு டே அந்த பேட்மிண்டன் ராக்கெட் செட். ஸோ ஃபஸ்ட்டு டே அவங்களுக்கு செட் ஆகாததுனால கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் இந்த ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு வரைக்குமே இப்படி தாங்க கராஜில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஈவினிங் பொரியெல்லாம் சாப்பிட்டனால ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஸோ டின்னர் வந்து ஏதாவது சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதனால் மஷ்ரூம் சீஸ் ஆம்லேட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். எப்போவாது இந்த மாதிரி சிம்பிளாக செய்யணும் அப்படின்னு நினச்சா ஒரு ஆம்லேட் போட்டு சூப் செய்வேன். அன்றைக்கி சூப் கூட செய்யலை, ஏன்னா சீஸ் போடுறதுனால அதுவே கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்ட்டு சூப்பும் செய்யலை. வெறும் மஷ்ரூம் சீஸ் ஆம்லேட் தான் செஞ்சேன். ஒரு பேனில் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. அது சூடானதும் அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக அந்த மாதிரி வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கணும் வெங்காயத்தில், அப்போ தான் ஆம்லேட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த வெங்காயத்து கூடவே வந்து ஒரு 3-4 மஷ்ரூம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் லைட்டாக வதக்கிடலாம். அது கூடவே உங்களுக்கு வேறு ஏதாவது காய் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கேப்சிகம் சேர்க்குறேன். நீங்கள் வேறு ஏதாவது கேரட், பீன்ஸ் ஏதாவது சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த மஷ்ரூம், கேப்சிகம் இந்த மாதிரி நிறைய காய் சேர்க்காம வெங்காயத்து கூடவே வந்து பொட்டேட்டோவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அது கூட சால்ட்டு, பெப்பர் எல்லாம் சேர்த்து மஷ்ரூம் கூட சேர்த்து ஆம்லேட் செஞ்சால் அது ஸ்பானிஷ் ஆம்லேட்டு. எனக்கு பொட்டேட்டோ வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ மஷ்ரூமில் செஞ்சுடுவோம் அது அப்படின்னு சொல்லி மஷ்ரூமும் கேப்சிகமும் வச்சு செய்கிறேன். இப்போ இது கூட நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு, பெப்பர் இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கிக்க போகிறேன். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு வேறு ஏதாவது மசாலா சேர்க்கணும், கரம் மசாலா அந்த மாதிரி ஏதாவது சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வதக்குங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். கண்டிப்பாக அந்த மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துடும். அது இல்லாமல் நமக்கு வந்து கேப்சிகமும் ஆனியனும் வந்து ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்கும். அந்த க்ரன்ச்சினஸோடு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நான் இதில் கூடவே பார்த்திங்கன்னா லைட்டாக கறி மசால் தூளும் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டின்னர் தாங்க, ஆனால் வந்து கண்டிப்பாக ஹெல்த்தியான டின்னர். அது இல்லாமல் நல்ல ஃபில் ஆகும் வயிறு. நாங்கள் 2 பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் சாப்பிட்டோன்னா இந்த பசங்க 2 பேருக்கும் சேர்த்து ஒரு ஆம்லேட் போட்டாலே ஆளுக்கு ஹாஃப் தான் சாப்பிடுவாங்க. எக்கை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டு அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த மஷ்ரூமை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக் இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செய்யலாம். பேன் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். அதில் வந்து அந்த மஷ்ரூமும் எக்கையும் சேர்த்துப்போம். ஆக்சுவலாக எல்லாத்தையும் சேர்த்துடாதீங்க, பாதியை மட்டும் சேருங்க. ஒரு லேயர் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து மோசரில்லா சீஸ் வந்து லைட்டாக தூவி விடுங்க. உங்களுக்கு நல்ல சீஸியாக வேணும்னா இன்னும் கூட நல்ல சீஸ் சேர்த்துக்கோங்க. மேலே சீஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கிற அந்த எக் இருக்கு இல்லையா, அதை வந்து அடுத்த லேயர் மேலே வந்து கோட் பண்ண மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் எக்கு, அடுத்த லேயர் சீஸு, திரும்ப அடுத்த லேயர் எக்கு, அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. அடியில் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இல்லை மீடியமில் வச்சு வேக விடுங்க. ஹையில் வச்சிங்கன்னா முட்டை வந்து அடியில் தீஞ்சு போயிடும் சீக்கிரம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா முட்டை அப்படியே சைட்லலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோன்னா ஒரு பிளேட் வச்சு அதில் அப்படியே அதை ஃப்ளிப் பண்ணிவிடுவோம் அந்த முட்டையை. ஏன்னா நீங்கள் கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த எக்கோட வெயிட்டுக்கு அது கண்டிப்பாக பிஞ்சு போயிடும். ஸோ ஒரு தட்டு மேலே வச்சு அப்படியே அந்த பாத்திரத்தை ஃப்ளிப் பண்ணிங்கன்னா அந்த தட்டில் வந்துடும். ஸோ இப்போ வந்து அந்த எக்கை திரும்ப அந்த பேன்லேயே நம்ம சேர்த்துருவோம். ஃப்ளிப் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக அடியிலையும் வெந்துடும்.
பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்ல சீஸியான யம்மியான மஷ்ரூம் சீஸ் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங் டு நைட் இப்படி தாங்க பொழுது போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரியாணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.